செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு முட்டைக்கோஸ் கூட்டு பண்ணலாமா? அதுக்காக கடலைப்பருப்பை இந்த மாதிரி 3/4 வேக்காடு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்து தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். அதே பேனில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். வாசனைக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே மீடியம் சைஸில் கட் பண்ண கேபேஜ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அண்ட் தென் 1/2 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்து ஒரு விசில் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ காய் நல்லா வெந்து சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதையும் காய் கூடவே சேர்த்துக்க போகிறோம். ஸோ சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா பருப்பும் காயும் நல்லா சேர்ந்து வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்து கருவேப்பிலை இலைகள் தாளித்து கொட்டலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக வேணாலும் நீங்கள் கிள்ளி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிடும். ஸோ சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க.